வெல்கம் டு ஐஸ்வர்யம் பில்டர். இன்றைக்கி வீடியோவில் நம்ம மாதவரத்தில் ஒரு பில்டிங் பண்ணிகிட்ருக்கோம்ல, டூப்ளெக்ஸ் வீடு. அந்த வீட்டோடைய உள்ளமைப்பு எப்படி பண்ணிகிட்ருக்கோம், அது என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம். இரண்டாவது, இன்றைக்கி வந்து இந்த பில்டிங் ஓரளவு நாங்கள் வந்து ஷெல் ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். 2 நாளைக்கு முன்னாடி செகண்ட் ஃப்ளோரோட ரூப் காங்கிரீட் கூட போட்டோம். அந்த வீடியோ நான் கிளிப்பிங்ஸ்லாம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து என்னென்னா, இந்த பில்டிங் வந்து ஃபினிஷ் பண்ணி விண்டோ ஓப்பனிங்கு, ரூப்பு உள்ளர முடிஞ்ச வரைக்கும் பூச்சி வேலைகள்லாம் முடிச்சிருக்கோம். இப்போ என்ன ஸ்டேஜ்னா பார்த்தா, இன்டீரியர் வந்து ஃபைனலைஸ் பண்ணணும். இப்போது நம்ம எப்போதுமே ஸ்கீம் ட்ராயிங்கில் நமக்கு இப்படிலாம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஓரலாக அந்த ஸ்கீம் ட்ராயிங்கை வந்து ஒர்க் பண்ணி அதுக்கு வீடு கட்டியிருப்போம். ஒருவேளை அது கூட இன்டீரியர் பண்ணியிருக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம ப்ராக்டிக்கலாக அதை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். பில்டிங்கை ஃபினிஷ் பண்ணும்போது சின்ன சின்ன தேவைக்கு தகுந்த மாதிரி மாறுபாடுகள்லாம் இருந்திருக்கும் வீட்டோட அந்த எலிவேஷன் உள் தோற்றத்தில், ஓப்பனிங்கில் அதெல்லாம். இப்போ வந்து நம்ம என்ன எலிவேஷனை டிசைன் பண்ணமோ, என்ன அதை பேஸ் பண்ணி நம்ம வீடு கட்டினமோ, அது வந்து இப்போது ஃபைனலு. இப்போ நம்ம ஆக்சுவலாக என்ன சைட்டில் இருக்கோ அதுதான் ஃபைனலு. அந்த ஃபைனலை பேஸ் பண்ணி நம்ம திருப்பி ரீ மெஷர்மெண்ட் எடுக்கணும். கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்து அந்த மெஷர்மெண்ட்டுக்கு திருப்பி ரீஒர்க் பண்ணணும். இன்டீரியரை வந்து ஃபைனல் பண்ணணும். என்ன நம்ம மனசில் வச்சுருந்தோமோ, என்ன எதிர்பார்த்தோமோ, அதை பேஸ் பண்ணி வீடு கட்டினோன்னா அது உள்ளமைப்பு வந்து நான் கிளியர் மெஷர்மெண்ட் எடுத்து அதுக்கு வந்து இன்டீரியர் பண்ணணும். டிசைன் பண்ணி அந்த டிசைனை பேஸ் பண்ணி திருப்பி எக்ஸிக்யூட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு விஷயம். வெல்கம் டு ஐஸ்வர்யம் பில்டர். இன்றைக்கி வீடியோவில் நான் மாதவரத்தில் பண்ணிகிட்டு ஒரு வீடு. அந்த வீட்டோடைய உள் தோட்டத்தை பார்க்கலாம். நீங்கள் 2 நாளைக்கு முன்னாடி நான் வந்து செகண்ட் ஃப்ளோர் ரூப் காங்கிரீட் போட்டேன். அதோட கிளிப்பிங்ஸும் அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் ஒரு பர்குலாஸ் ஒன்று பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் காட்டுறேன். இன்றைக்கி என்ன ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஷெல் ஒர்க்லாம் முடிச்சிருக்கோம். கிளைண்ட் வந்து அவங்களுக்குன்னு ஒரு பேசிக்கான இன்டீரியர் டிசைன் ஐடியா இருக்குது. அந்த ஐடியா பேஸ் பண்ணி நம்ம வீடை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபினிஷ் பண்ண பிறகு அந்த இருக்கிற எக்ஸிஸ்டிங் பில்டிங்கில் கிளியர் மெஷர்மெண்ட் எடுக்கணும். அதாவது பிளாஸ்டிங் பண்ண பிறகு விண்டோ மார்க்கிங்கு, ஓப்பனிங்கு, அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி வீட்டில் உள்ள அளவுகள், அந்த வாலில் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமு, டாய்லெட்ஸு, வாஷ் பேஷன், இதெல்லாம் வந்து நம்ம ப்ரொவிஷன் பண்ணியிருப்போம். இது எங்கெங்கே வருதுன்னு எக்ஸாக்டாக அதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணியிருப்போம். இப்போ அதை பேஸ் பண்ணி கிளியர் மெஷர்மெண்ட் என்னென்ன இருக்குதோ ஆக்சுவல் மெஷர்மெண்ட் எடுத்து அதை திருப்பி இன்டீரியருக்கு எக்ஸிக்யூட் பண்ணுவோம். அந்த மாதிரி ஸ்டேஜ். இப்போ வந்து இருக்கிற அந்த வீட்டோட உள்தோட்டத்தை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் அதோட கிளியர் மெஷர்மெண்ட்டை நான் எடுத்து இதை திருப்பி அப்டேட் பண்ணுவேன். எலிவேஷனுக்கு அப்டேட் பண்ணுவேன், இன்டீரியர் டிசைனுக்கு அப்டேட் பண்ணுவேன். அந்த இன்டீரியர் டிசைனை நான் உங்களுக்கு வருங்காலத்தில் காட்டுறேன். அது எப்படி பண்ணிகிட்ருக்கோம், எப்படி அதை ஃபினிஷ் பண்ணுறோம் அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ வந்து எக்ஸிஸ்டிங் பில்டிங்கு, இப்போ நம்ம நார்மலாக நம்ம ஒரு கான்ட்ராக்டரை எப்படி ஒரு பில்டிங்கை ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இதுக்கோட எலிவேஷன் வந்து நான் பில்டிங் எலிவேஷன் காட்டுறேன்ல, இது மாதிரி தான் நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கோம். இதை பேஸ் பண்ணி தான் அதை ஃபினிஷ் பண்ணுவோம். இப்போ வந்து ஆக்சுவல் பில்டிங் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறதும் ஆக்சுவல் ஸ்டேஜையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா சவுத் வெஸ்ட்டு சைட்டு, 40x60 அப்படிங்கிற சைட்டு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்து ஃபுல்லாகவே அவங்களோட நீட்ஸ் இந்த மாதிரி ஃபுல்லாகவே கீழே கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம் கிளைண்ட்ஸுக்கு. ஃப்ரண்ட்டில் இந்த எலிவேஷனை பேஸ் பண்ணி நம்ம வந்து இதை காலத்துக்கான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம், இதெல்லாம் கொடுத்துருக்கோம். கீழே ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் தான். அந்த இடத்துல ரேம்ப் வரும். அதுக்கு நேராக அவங்களுக்கு நார்த் ஈஸ்ட், சவுத்து ஈஸ்ட்டில் சவுத் ஃபேஸிங் வீட்டோட என்ட்ரி வருது. கீழே ஃபுல்லாக லிவிங் ரூம் தான். ஃபுல்லாக ஃப்ரீயாக கார் பார்க்கிங் ஏரியா. ஒரு 3 கார், நல்ல பெரிய கார் நிறுத்தலாம். அந்த மாதிரி டாரில் வந்து நிறுத்தலாம். அந்த மாதிரி உள்ளர வந்து லிவிங் ரூமு. நல்ல பெரிய ஓப்பனிங். நார்த் சைடும் ஈஸ்ட் சைடும் நல்ல பெரிய ஓப்பனிங் இருக்குது. அடுத்து வந்து இதில் ஸ்டெப்ஸ் வந்து எப்பவும் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கோம் கார்னரில். இப்போ மேலேறி வந்தோம்னாக்கா இப்போ வந்து இது லிவிங் ரூமு, அது டைனிங்கு, அங்கே கிச்சன் வருது, 2 பெட்ரூம் வருது. அந்த மாதிரி அமைப்பு. முன்னாடி வந்து நம்ம கார்னரில் இங்கே ஸ்டெப்ஸ் ஏறி இப்படி இருந்திருப்போம். இப்போ வந்து என்ன பண்ணுறோம், கொஞ்சம் மாற்றி வந்து இங்கே ஒரு 4 அடி விட்டு அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் மாறி வரும். கீழே வந்து 5 இன்ச்சு வரும், மேலே 6 இன்ச்சு வரும் ஸ்டெப்ஸு. அதனால் 6 இன்ச்சுங்கிறதுனால ஒரு ஸ்டெப் 2 ஸ்டெப் அதிகமாகும். அதை பேஸ் பண்ணி நம்ம கணக்கு பண்ணி மேலே இழுத்துருக்கோம். இங்கே பூஜை ரூம் வருது. அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியா மேலே வந்து ஓப்பனிங் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து டைனிங் ஏரியா மேலே அவங்களுக்கு அப்படியே ஸ்கொயராக மேலே வந்து 2 ஃப்ளோர் ஹைட்டுக்கு
ஓப்பனிங் கொடுத்துருக்கோம். எப்போதும் நம்ம ஸ்டெப்ஸ் ஏரியா இல்லை லிவிங் ரூமில் கொடுப்போம்ல, அது மாதிரி இல்லாமல் டைனிங் ஏரியாவில் அவங்க கேட்டாங்க, டைனிங் ஏரியாவில் கொடுத்துருக்கோம். அது மாதிரி நல்ல பெரிய கிச்சனு. அதுக்கப்புறம் அங்கிட்ட வந்து யூட்டிலிட்டி ஏரியா. அவங்களுக்கு இங்கே ஸ்டோர் ரூம் அந்த மாதிரிலாம் அமைப்பு வருது. இது சர்வீஸ் பண்ணுறவங்களுக்காக தனியாக அவங்களுக்கு சர்வீஸு ஸ்டேர் கேஸு. யூட்டிலிட்டி வந்துட்டு அவங்க ஒர்க் பண்ணிட்டு தனியாக போயிடுவாங்க. அப்படியே வெளியே கிச்சன் வழியாக வந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. இதனால் பால்கனி, பெரிய பால்கனி. இங்கே வந்து கொஞ்சம் அந்த இது மாதிரி தான் நமக்கு வந்து வேணுங்கிற இடத்துல கீழே நம்ம கன்சில்டிங் போட்டு அதை வந்து வாழை மாற்றணும். இங்கே போட வேண்டியது இப்போ நம்ம மாற்றி அங்கே கொடுக்குறோம். அடுத்து இங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இங்கே வந்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூமு வித் டாய்லெட்ஸு. வாஷ் பேஷன் வெளியில் வைக்கிறோம். அவங்களுக்கு அங்கேயும் ஸ்டோர் ரூம் இருக்குது. அடுத்து இது வந்து பார்த்தா இங்கே ஒரு பெட்ரூமு ப்ளஸ் இங்கே ஒரு டாய்லெட்ஸ் அந்த மாதிரி வருது. இங்கே பூஜை ரூம் வருது. மேலே 2 நாளைக்கு போய் ரூப் போட்டோம் நம்ம. இங்கே வந்து ஹோம் தேட்ரு. இது வந்து ஹோம் தேட்ரு வருது. இதில் வந்து இப்போ லிவிங் ரூமில் வந்து 2 ஃப்ளோர் ஹைட்டுக்கு நம்ம கீழே கொடுத்துருக்கோம்ல. இங்கே வந்து பர்குலஸ் வருது. இப்போ சென்ட்ரிங் அடித்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, லைட் இல்லை. இப்போ பர்குலஸ் ஓப்பனிங்லாம் இருக்கிறனால லைட் நல்லாவே கிடைக்கும் அந்த இடத்துல. அது மாதிரி அமைப்பு. கீழே 2 பெட்ரூம் வச்சுல அதே மாதிரி மேலேயே அமைப்பு வீடு. நாங்கள் சென்னை சுற்றுப்புற பகுதிகளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து வாட்ஸ்அப்பில் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு வாட்ஸ்அப்லேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சரல் ட்ராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் ட்ராயிங்கு, வாஸ்து ட்ராயிங்ஸு, அது மாதிரி ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்ஸு, இன்டீரியர் வியூ, எக்ஸ்டீரியர் 3D வியூ அதெல்லாம் பண்ணி தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற யூடியூப் சேனல் போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ட்ராயிங் சர்வீஸ்லாம் பண்ணி தரலாம். மேலும் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வித் ஆர்கிடெக்சரல் ட்ராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.